வெல்கம் டு நீருமோனி சேனல். நான் உங்கள் கற்பகம் திருக்குமார். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். என்னடா அது இந்த சித்த மருத்துவத்தெல்லாம் வச்சு நான் என்ன சொல்ல போகிறேன்னு உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கா? ஆமாங்க. இப்போ வர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து காய்ச்சல் இருக்குது, சளி இருக்குது, வறட்டு இருமல், மூச்சு திணறல் இதெல்லாம் வந்து போக்குறதுக்கு என்னென்ன மருந்தை யூஸ் பண்ணணுன்றதை பற்றி தான் நான் வந்து இந்த பதிவில் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம், எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதனால தான் இந்த பதிவு வந்து வெளியிடலான்னு சொல்லிட்டுன்னு நான் வந்து வெளியிடுறேன். நீங்களும் இதை வந்து பார்த்து பயன்பெறுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அம்லா ஜூஸ். அம்லானா வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் சாறு. நம்மளால் நெல்லிக்காய் வந்து வாங்கி போட முடியலன்னா போட முடியும் எல்லாராலையும். ஆனால் வந்து இது ரெடிமேடாகவே விற்கிது. இந்த ரெடிமேடு நெல்லிக்காவை வாங்கி அதுக்கு மேலேயே வந்து மூடி இருக்கும். அந்த மூடியில் வந்து ஒரு 20 ml வந்து நாம் வந்து சாதாரண தண்ணியில், அதாவது நார்மல் தண்ணியில் வந்து 20 மூடி நெல்லிக்காய் ஜூஸை ஊற்றி அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ஸ்வீட்டாக பிடிக்குன்றவங்க ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஆனால் சால்ட்டு ஒரு சிட்டிகை போட்டு டெய்லி வந்து நாம் இதை பருகிறதுனால நமக்கு வந்து நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறது. இதை வந்து இருவேளையும் நம்ம குடிக்கலாம், காலையும் மாலையும் சேர்த்தே குடிக்கலாம். அதே போல் இப்போ பார்த்திங்கன்னா நிலவேம்பு கேப்சல். இந்த கேப்சல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலவேம்பு வந்து காய்ச்சலை வந்து போக்குறதுக்கு தான் இது வந்து நம்ம பருகிற இந்த மாத்திரையை வந்து நாம் வந்து காலையும் மாலையும் வந்து சாப்பிட்றதுனால நமக்கு வந்து காய்ச்சல் வந்து வராது. இப்போ வந்து அத்தியாவசிய தேவைக்காக வந்து ஒருத்தவங்கள பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு போயே தான் ஆகணுன்றவங்க வந்து என்ன பண்ணுறதுனா டெய்லியும் இது ஒரு டேப்லெட் எடுத்துக்கலாம். ஏன்னா வெளியில் போகிறவங்க வந்து கொரோனா வருமோ வராதோன்ற ஒரு பயம், யாருக்கிட்டேருந்து பரவும், இப்போல்லாம் அறிகுறியே இல்லாமல் கொரோனா பரவுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கவங்க டேப்லெட் டெய்லி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு இது வந்து சுவாச கொடாரின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா சுவாசம் நம்மளால் விட முடியல, மூச்சு விட முடியல, மூச்சு திணறலாக இருக்குது, சளி போய் நமக்கு வந்து அடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து இந்த டேப்லெட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு 2 இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கடுகு மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த டேப்லெட்டு போட்டால் நமக்கு வந்து மூச்சு திணறல் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது. இது பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், நான் திறந்து காட்டுறேன். இதில் சின்ன சின்ன டேப்லெட் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து காலையிலே 3 வேளைக்கும் கூட போட்டுக்கலாம். மூச்சு திணறல் இருக்கும்போது மட்டும் போட்டுக்கோங்க. இல்லாத டைமில் இதை போடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இதை போட்டுக்கிட்டிங்கன்னா மூச்சு திணறல் வந்து கம்மியாகிடும். இது பேரே வந்து சுவாச கொடாரி மாத்திரைனே போட்டிருக்கோம். நல்லா வந்து மூச்சு விடுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாத்திரை வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதை வந்து 3 வேளை போட்டுக்கலாம். இல்லாட்டினா காலையில் ஒரு வேளை டெய்லியும் போட்டுக்கோங்க, சளி இருக்கும் பட்சத்தில். இது வந்து அதிமதுரம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் நம்ம எதையுமே வந்து இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். எல்லாமே வந்து இங்கிலீஷ் மருந்து தான் நாடி நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த மதுரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நாட்டு மருந்து கடையில் எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அதிமதுரம் வந்து ஒரு 2 கிராம் போல் எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம சுடு தண்ணியிலையோ இல்லை தேன்லேயோ கலந்து குடிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் சுடு தண்ணி வச்சு அதில் அதிமதுரம் பவுட்ரு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு நீங்கள் வந்து கலந்து குடிக்கலாம். சளி வந்து சுத்தமாக நமக்கு இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிலவேம்பு கபசுர குடிநீர். இது நம்ம வெளியில் போகிறவங்க வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா கபசுர குடிநீர் இப்போ வந்து எல்லாருமே குடிச்சிட்ருக்கோம். வாரத்தில் ஒரு நாள் வந்து சண்டே டைமில் வந்து காலையில் அதை எடுத்துக்கோங்க. அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது அதோட டீட்டெயிலே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து அமுக்கரா கிழங்கு பொடி. இந்த பொடி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட உடல் உஷ்ணத்தை எல்லாத்தையுமே போக்கக்கூடியது இது. நல்ல ஒரு உடம்பு அசதியாக இருக்குது, அசதினால் வர டயர்ட்னஸை போக்குறது இந்த அமுக்கரா வேர் கிழங்கு. இப்படி இந்த எல்லா விதமான மருந்துக்களையும் நாம் இந்த விதமான இது பண்ணுறதால இந்த காலகட்டத்தில் நம்மளால் வந்து நகர்த்த முடிகிறது. இது வந்து சித்த வைத்திய முறை தான் இது. எனக்கு எப்படி தெரியும்னா நாட்டு மருந்து எங்கள் அண்ணன் சொன்னது, அதை சொல்லி நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இது எங்களுக்கு கொஞ்சம் காய்ச்சலாக இருந்த பட்சத்தில் இது லேசான காய்ச்சலுக்கு தான் நாங்கள் இதை போட்டோம். ஆனால் நல்லா பரவாயில்லையாக இருந்துச்சு. அதனால தான் இதை நான் உங்களுக்கும் வந்து காட்டுறேன். நீங்களும் வந்து வீட்டுக்குள்ளேயும் நம்ம இருக்கிறோம், வெளியில் போகிறோம், அத்தியாவசிய தேவைக்காக வேலைக்கெல்லாம் போகிறவங்க வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும்.
இது வந்து ரொம்ப சிம்பிளானது தான் எல்லாமே சாப்பிட்றது. அமுக்குரா அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நெல்லிக்காய் ஜூஸை காலையில் குடிங்க. 2 டேப்லெட்டையும் வந்து பார்த்திங்கன்னா, காலையில் ஒரு வேளை, மத்தியானம் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை. இது காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். மற்றபடி காய்ச்சல்லாம் இல்லை அப்படின்றவங்க வந்து சும்மா வந்து வெளியில் போகிறவங்களா இருந்தால் நிலவேம்பு டேப்லெட்டை மட்டும் 1 போட்டுக்கோங்க. அந்த சுவாச கோளாறு வந்து நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு மூச்சு திணறது விடுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் மட்டும் அந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதிமதுரம் பார்த்திங்கன்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு வெந்நீரில் வச்சு 2 ஸ்பூன் போட்டு குடிக்கலாம். அதே மாதிரி நைட்டும் ஈவினிங்கும் குடிக்கலாம். இந்த அமுக்குரா பவுடரை வந்து நம்ம வந்து நைட்டு வந்து படுக்கும்போது பாலில் கலந்து கொடுத்தா நம்ம உடல் வந்து அசதியாக இருக்கும்ல, அந்த இதெல்லாம் வந்து போயிடும். நன்றி நேயர்களே.